ஹலோ எவ்ரி ஒன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் வந்து மேல் பேஷண்ட்டு 56 இயர் ஏஜ். இவங்களோட சீஃப் கம்ப்ளைண்ட் வந்து என்னென்னு பார்த்தோம்னா காஃப், அதாவது 4 டேஸாக காஃப் இருக்குது, இருமல் இருக்குது. இந்த காஃப் வந்து ஹாஸ்பிட்டல் வர்ற அன்னைக்கு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒசனிங்காக இருக்குது. இவங்களுடைய ஹிஸ்ட்ரி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, அது இல்லாமல் ஹார்ட் அட்டாக்கும் இருக்குது. அதாவது ஹார்ட் அட்டாக் மீன்ஸ் மெடிக்கல் டேர்மில் வந்து மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அது ஏற்கனவே இருக்குது. ஸோ இந்த ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டுக்கு ஒரு தடவை தான் ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்னு இல்லை. ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு மறுபடியும் எப்போ வேணாலும் ஹார்ட் அட்டாக் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ டாக்டர் வந்து என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாரு அப்படின்னா, இவருக்கு ஏற்கனவே ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, ஹார்ட் அட்டாக் இருக்கிறதுனால மறுபடியும் ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்து இருக்குமோ, அதோடைய சிம்டம்ஸ் ஏதாவது காஃப் இருக்குமோ அப்படிங்கிற நிறைய ஆஸ்பெக்டில் வந்து யோசிக்கிறாரு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இகேஜி அண்டு ட்ரோபோனைன்கிற 2 டெஸ்ட் எடுக்கிறாரு. ஸோ இந்த இகேஜி வந்து மேக்ஸிமம் ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸ் நல்லா இருக்கா இல்லையாங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு இகேஜி எடுப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ட்ரோபோனைனுங்கிற அந்த டெஸ்ட் ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு எடுப்பாங்க அப்படின்னா, இந்த மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது அந்த ஹார்ட் அட்டாக் இருக்கா இல்லையாங்கிறது இந்த ட்ரோபோனைனில் நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த ட்ரோபோனைன் டெஸ்ட் எடுக்கும்போது அந்த ஹார்ட் அட்டாக் இருக்கிற பேஷண்ட்டோடைய அந்த ஹார்ட் மசில்ஸ் அந்த பிளட்ல மிக்ஸ் ஆகிறது இந்த ட்ரோபோனைன் டெஸ்ட் மூலிமா நாம் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ ட்ரோபோனைன் டெஸ்ட் பாசிட்டிவ் வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் மறுபடியும் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இப்படி எடுக்கும்போது இந்த டெஸ்ட் இகேஜி அந்த ட்ரோபோனைன் எடுக்கும்போது இந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வருது, நார்மலாக தான் வருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து டாக்டர் என்ன பண்ணுறாருன்னா செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கிறாரு. இந்த செஸ்ட் எக்ஸ்ரேல அவர் என்ன ஒரு விஷயம் ஐடென்டிஃபை பண்ணுறாரு அப்படின்னா, பேஷண்ட்டுக்கு வந்து பிரான்கைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டிசீஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாரு. அந்த பிரான்கைட்டிஸ் வந்து கன்க்ளூஷன் பண்ணும்போது அக்யூட் பிரான்கைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு லைன் போடுறாரு. ஸோ இந்த பிரான்கைட்டிஸ் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம லங்குக்கு வந்து ஒரு டியூப் ஒன்று போகும், அதாவது நம்ம தொண்டையிலேருந்து ஒரு டியூப் போகும், அது வந்து ட்ரக்கியான்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரக்கியா வந்து இப்படி 2ஆக பிரியும். அப்படி 2ஆக பிரிகிற இந்த 2 டியூபுக்கு பேர் தான் வந்து பிரான்கஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிரான்கஸ்ங்கிற இந்த 2 டியூப்பில் ஏதாவது ஒரு டியூப்பில் இன்ஃபெக்ஷனோ இல்லை அதில் ஏதாவது இன்ஃப்ளமேஷனோ இல்லை அதில் மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிறதோ, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது தான் அதை பிரான்கைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிசீஸ் பேர் பிரான்கைட்டிஸ். ஸோ இந்த பிரான்கைட்டிஸ் வந்து மேக்ஸிமம் வந்து பாக்டீரியாவாலலாம் வராது, ஏதாவது வைரஸால் தான் மேக்ஸிமம் வரும். ஸோ நம்ம ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரான்கைட்டிக்ஸ் வந்து சரி பண்ண முடியாது. நிறைய பேர் காஃப் வந்தால் உடனே வந்து ஒரு அமாக்ஸ்லினோ இல்லை அசித்ரோமைசினோ ஆன்டிபயோட்டிக் எடுப்பாங்க. ஆனால் பிரான்கைட்டிஸாக இருக்கிற சமயத்தில் காஃப் வருது அப்படின்னா நீங்கள் ஆன்டிபயோட்டிக் எடுத்தால் அது சரியாகாது. ஸோ ஸ்டீராய்டு மெடிசின்ஸ் தான் எடுக்கணும். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு வந்து கார்டிகோஸ்டீராய்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு, அதாவது ஆல்புட்ரால் வந்து கூட மெடிசினாக கொடுக்காம இன்ஹேலர் ஃபார்மில் கொடுக்குறாரு. ஸோ இன்ஹேலருங்கும் போது மவுத்தில் வச்சு அந்த ஸ்ப்ரே மாதிரி அடிப்பாங்க இல்லையா, அதுதான். எதனால் இந்த பேஷண்ட்டுக்கு வந்து இன்ஹேலர் ரூட்டில் மெடிசின்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா, ஏன்னா காஃப் வந்து கொஞ்சம் ஒர்சனிங்காக இருக்குது. இதை அப்படியே விட்டுட்டோம்னா இந்த பிரான்கைட்டிஸ் வந்து அப்படியே சிவியர் ஸ்டேஜ் ஆஸ்துமா வரைக்குமே கூட போயிடும். ஸோ அதனால் பிரான்கைட்டிஸாக இருக்கும்போதே அதை வந்து கொஞ்சம் ஹெவி டோஸில் அந்த ஆல்புட்ராலை கொடுத்து ஸோ சரி பண்ணுறாரு. இதுவே பிரான்கைட்டிஸ் இருந்து பேஷண்ட்டுக்கு ஒருவேளை இந்த காஃபோ இல்லை ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத்தோ சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்குது அப்படின்னா இது கார்டிகோஸ்டீராய்டு மெடிசின்ஸ் டேப்லெட் எடுத்திருந்தாலே நல்லா இருக்கும். ஆனால் இந்த பேஷண்ட் வந்து கொஞ்சம் ஒசனிங்காக காஃப் இருக்கிறதுனால ஆல்புட்ரால் எடுக்கிறாரு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது காஃப் வந்து ரொம்ப நாளாக இருக்குது இல்லை ஒசனிங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் டேப்லெட் எடுத்தால் மட்டும் பத்தாது, அதாவது நீங்களே டேப்லெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சரியாகாது. ஏன்னா நீங்கள் எடுக்கிற டேப்லெட் மேக்ஸிமம் வந்து ஆன்டிபயோட்டிக்காக தான் நீங்கள் எடுத்துருந்துருப்பீங்க. ஸோ அது நல்லாகாது. உங்களுக்கு வந்து 1 வீக்குக்கு மேலே காஃப் இருக்குங்கும் போது நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அது பிரான்கைட்டிஸாக இருக்கிறது கூட சான்சஸ் இருக்குது.